Hi students, இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்க நைட்டிங்கல் இன்ஸ்டியூட் ஆஃப் நர்சிங் எஜுகேஷன். ஓகேங்களா? ஸோ இந்த காலேஜ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் ஒரு யூஜி கோர்சஸ். இந்த கோர்ஸோட டியூரேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 years. ஓகேங்களா? அண்ட் தென் இங்கிலீஷ் மீடியம் தான் இருக்குது. இந்த காலேஜில் இந்த இன்ஸ்டியூட்டில் இந்த கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 12th பயோமேக்ஸ் இல்லை மைக்ரோபயாலஜி ஸ்கோர் அதில் 50% மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அண்ட் தென் இந்த காலேஜோட ஸ்டார் ரேட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்டையில் 4 கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் 5. ஓகேங்களா? ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம், செமினார் ஹால், ஆடிட்டோரியம், லெபார்ட்டரி, டைஅப் ஹாஸ்பிட்டல்ஸ், ப்ரைமரி ஹெல்த் சென்டர்ஸ், லைப்ரரி, ஸ்போர்ட்ஸ், டிரான்ஸ்போர்ட், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. லேப் ஃபெசிலிட்டிஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் ஃபவுண்டேஷன், சைல்ட் ஹெல்த் நர்ஸ், ஓபிஜி லேப், நியூட்ரிஷன் லேப், கம்யூனிட்டி லேப், மென்டல் ஹெல்த் லேப், கம்ப்யூட்டர் லேப், ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பிளேஸ்மெண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலேஜ் நிறையா ஹாஸ்பிட்டல்ஸோட டைஅப்ஸில் இருக்கிறதால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு டெமோ, லைவ் செக்ஷன்ஸ், ப்ராக்டிக்கல் செக்ஷன்ஸே இருக்குது. ஸோ எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ஸ் கூட டைஅப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஃபோர்ட்டிஸ் ஹாஸ்பிட்டல், கேஆர் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், அண்ட் தென் சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல், யசோதா ஹாஸ்பிட்டல், காவேரி ஹாஸ்பிட்டல், மேகானந்தா ஹாஸ்பிட்டல். ஸோ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸோட டைஅப்பில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த கோர்ஸ் நீங்கள் படித்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த போஸ்டிங்ஸில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி நர்சிங், டைரக்டர் ஆஃப் நர்சிங், அண்ட் தென் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் நர்ஸாக ஒர்க் பண்ணலாம். இல்லை நீங்கள் ப்ரைவேட்டாகவே கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த காலேஜில் அட்மிஷன்ஸ் வேணும், இல்லை இந்த காலேஜ் பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.